அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு சில கவிதைகளை இப்போது படிக்கப் போகிறேன். அடியேன் எழுதிய கவிதை, ஓய்வு நேரங்களிலே எழுதிய கவிதை. சில நேரங்களிலே ஓய்வாக இருக்கிற போது விளையாட்டாக சில கவிதைகளை எழுத வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே எழுதிய கவிதை. ஆகவே அப்படிப்பட்ட சில கவிதைகளை தனித்தனியாக எழுதி வைத்திருந்தேன். அவையெல்லாம் வீண் போகக்கூடாது என்பதற்காக இந்த யூடியூபிலே என்னுடைய கவிதைகளை தனித்தனியாக இருக்கக்கூடிய கவிதைகளை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக அங்கங்கே சிதறி கிடக்கின்ற கவிதைகளை அப்படியே ஒன்றாக தொகுத்து ஒன்றன் பின்னாலே ஒன்றாக முன்னாலே படிக்கலாம் என்றிருக்கிறேன். கேட்டு அருளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு கவியரங்க கவிதையிலே நான் பாடியது, நலமோடு வாழ எது அவசியம்? தூய சுற்றுச்சூழலா, சத்துணவா, உடல் பயிற்சியா, மன அமைதியா என்று ஏதேனும் ஒரு தலைப்பிலே எழுதிடுக என்று ஒரு நிறுவனத்தில் என்னை கேட்டார்கள். அப்போது நான் எழுதிய பாடல், ஏதேனும் ஒரு தலைப்பில் எழுதிடுக ஒரு பாடல் என்னும் ஒரு அறிவிப்பை எமக்கு அறிவித்து உள்ளீர்கள். நலமோடு நாம் வாழ சத்துணவே தேவை என்று பலமான கருத்தை இங்கே பதிவதற்கு வந்துள்ளேன். சத்துணவு இருந்தால்தான் சரீரத்தில் உயிர் இருக்கும். சத்துணவு இருந்தால்தான் சரீரத்தில் பலம் இருக்கும். சத்துணவை நிறுத்திவிட்டால் சரீர பலம் குன்றிவிடும். பலவடைந்த சரீரத்தால் பளுதூக்க முடியாது. பளுதூக்க முடியாதவன் பலவீனன் ஆயிடுவான். பலவீனன் ஆன பின்னால் உடற்பயிற்சி நடக்காது. சோற்றினை வைத்துத்தான் சித்திரங்கள் தீட்ட முடியும். உடல் நன்றாய் இருந்தால்தான் உடற்பயிற்சி செய்ய முடியும். உடல் நன்றாய் இருப்பதற்கு உணவு தேவை அல்லவா? உடலுக்கு உணவிட்டால் உடல் உறுதி பெற்றுவிடும். உடல் உறுதி பெற்றுவிட்டால் மன அமைதி வந்துவிடும். சத்துணவு குறைந்தாலே சரீரம் பாழாகும். சரீரம் பாழானால் சகலவித நோய்கள் வரும். கண் பார்வை குறைந்துவிடும். கைகால்கள் பலமிழக்கும். உடற்சோர்வு வந்துவிட்டால் உளச்சோர்வு வந்துவிடும். மனச்சோர்வு வந்துவிட்டால் மன அமைதி எங்கு வரும்? சுற்றுச்சூழல் இருந்தென்ன, சுகாதாரம் இருந்தென்ன, பசி வந்திட பத்தும் பறந்துவோம் என்பது பழமொழி. உடற்பயிற்சி இல்லாமல் உலகினிலே வாழ்ந்திடலாம். சுற்றுச்சூழல் குறைந்தாலும் சுதாரித்து கொண்டிடலாம். மனமைதி வேண்டுமானால் மகேஸ்வரனை தூத்திடலாம். ஆனால் சத்துணவு இல்லாவிட்டால் சரீரம் சோர்ந்துவிடும். எனவே நலமோடு நாம் வாழ சத்துணவு தேவை என்று பலமாக சொல்லி என் பாட்டை நான் முடிக்கின்றேன். இது ஒரு கவிதை. அதற்கடுத்து ஒரு கவிதை, பச்சைக்கிளி என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. மஞ்சள் மலர்களின் மேலமர்ந்து மகிழ்ச்சியாய் துள்ளுது பச்சைக்கிளி. பிஞ்சு உள்ளங்களை கொள்ளை கொண்டிடும் பேரழகு கொண்டது பச்சைக்கிளி. முந்திரி பறிப்பனை போல ஒரு மூக்கினை கொண்டது பச்சைக்கிளி. மந்திரம் சொன்னால் திரும்பச் சொல்லும் மகிமை கொண்டது பச்சைக்கிளி. குழந்தையை நாமும் கொஞ்சிடும் போது கிளியே என்று கொஞ்சுகிறோம். அழகிய பெண்களை பார்க்கையிலே அழகு கிளி என்று சொல்லுகிறோம். ஜோதிடக்காரன் கூண்டினிலே சொகுசாய் பேசுது பச்சைக்கிளி. ஆதிபராசக்தி அருளாலே அழகாய் மிளிருது பச்சைக்கிளி. அடுத்து ஏமாறாதே ஏமாற்றாதே என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கவிதை. கல்லூரி ஒன்றில் நீ காலடி வைத்தாய். கட்டண கொள்ளையால் ஏமாறி நின்றாய். கல்யாண பந்தலில் நீ காலடி வைத்தாய். வரதட்சணை கொள்ளையால் ஏமாற்றுகின்றாய். தேர்தலில் நின்றிட தேர்வாகி நின்றாய். தேர்தல் செலவினால் ஏமாறி நின்றாய். தேர்தலில் வென்று தேர்ச்சியை பெற்றாய். தேர்ந்து எடுத்தவர்களை ஏமாற்றுகின்றாய். ஓட்டுக்கு பணம் தந்து ஒடுங்கி போனாய். ஒவ்வொரு இடத்திலும் ஏமாந்து நின்றாய். ஓட்டினால் உன் வெற்றி ஓங்கிய பின்னர் ஒவ்வொரு வரையும் நீ ஏமாற்றுகின்றாய். லட்சங்கள் தந்தபின் வேலையில் சேர்ந்தாய். லஞ்சங்கள் பெற்றபின் சொத்தினை சேர்த்தாய். பாவங்கள் வந்தோனை பாழ்படச் செய்திடும். பாரினில் யாரையும் ஏமாற்றாதே
ஏமாறாதே. அதுக்கடுத்து நாங்கள் மழைக்காலான்கள் அல்ல என்ற தலைப்பிலே ஒரு பாடல். ஒரு கொடையின் கீழ் நாங்கள் 12 இருக்கின்றோம், ஒரு மரத்தின் கீழ் நாங்கள் ஒதுங்கியத்தான் நிற்கின்றோம். மழை வந்த காரணத்தால் மரம் நோக்கி வந்துட்டோம், அழைப்பின்றி எல்லோரும் அருகருகே நின்றுட்டோம். ஏழைகளாய் இருப்பதனால் எல்லோருக்கும் கொடை இல்லை, தாழை போல் யாம் இங்கே தாழ்ந்து போய் இருக்கின்றோம். பணக்காரர் படிக்கின்ற பள்ளிகளில் சேரவில்லை, உணவுதோறும் பள்ளிகளால் உயிர் வாழ்ந்து கொண்டுள்ளோம். இருந்தாலும் நாங்கள் எல்லாம் இப்படியே இருந்துவிடுவோம், வருந்தியே படித்திடுவோம், வாழ்க்கையிலே உயர்ந்துடுவோம். காஞ்சியிலே பிறந்திட்ட கண்ணியவான் அண்ணாவோ வாஞ்சியுடன் படித்திட்டார், வான்புகழை பற்றிட்டார். பள்ளியிலே படித்தபோது லால்பகதூர் சாஸ்திரியோ படகினிலே செல்வதற்கு பணமின்றி தவித்திட்டார். உள்ளத்தின் உறுதியினால் உண்மையாய் உழைத்திட்டார். உயர்வான பிரதமராய் உலகில் உலா வந்துட்டார். காந்தியைப் போல், காமராஜ் போல், கக்கனைப் போல், அப்துல் கலாமைப் போல் ஏந்திடுவோம் எளிமையினை, ஏற்றிடுவோம் சத்தியத்தை. பாய்ந்து வேர் பரப்புகின்ற பலாமரம் ஆயிடுவோம், மாய்ந்து போவதற்கு நாங்கள் மழைக்காலங்கள் அல்ல. அதையடுத்து பூப்பறித்து கொண்டிருக்கிற ஒரு மகளை பற்றி ஒரு பாடல். பூப்பறிக்கும் பூமகளே, பூச்சூடிய பூமகளே, பாதுகாப்பின்றி நிற்கின்றாய் கவனமாய் இருமகளே. பல வண்ண மலர்களை பார்த்து பார்த்து மகிழ்பவளே, நீ நலமாக வாழ்கையென நல்வாழ்த்து கூறுகின்றேன். துணையாரும் இல்லாமல் துணிவோடு வந்துள்ளாய், உனக்கு இணையாரும் இல்லை என்று இன்சான்று வழங்குகின்றேன். சிவந்தருக்கும் மேனிக்கு சிகரத்தை வைத்தது போல் ஒரு சிவப்பு நிற பூவுன்றன் சிரசை அலங்கரிக்கிறது. சாதா நிற சட்டையிலே சாதாரணமாய் நீ இருந்தாய், ஊதா நிற சட்டையிலே உற்சாகமாய் இருக்கின்றாய், பச்சை நிற புல்வெளியில் பரவசமாய் இருக்கின்றாய், கொச்சை மொழி கிளியையெல்லாம் கோபம் கொள்ள வைக்கின்றாய். பல வண்ண மலரிடையே நீயும் ஒரு மலரானாய், பல மலர்கள் வாழுகையிலே நீ வாடா மலரானாய். பூமலராய் இருக்கும் நீ பாமலராய் ஆயிடுவாய், நாமகளின் அருளாலே நலமாக வாழ்ந்துடுவாய். அதுக்கடுத்து ஒரு பாடல். ஒரு அந்தாதி கவிதை. ஆசிரியப்பாவில். தேடும் கண்களே தேவதை கிடைத்ததா, கிடைத்த அழகியால் கிறக்கம் வந்ததா, வந்த மயக்கத்தால் வலிமை போனதா, போன வலிமையால் மோகம் அமைந்ததா, அனுமந்த உறவினால் அன்பு மலர்ந்ததா, மலர்ந்த அன்பினால் மகிழ்ச்சி நிறைந்ததா, நிறைந்த மகிழ்ச்சியில் நெஞ்சம் குளிர்ந்ததா, குளிர்ந்த மனமது குறுநகை புரிந்ததா, புரிந்த நகையனை போற்றிய தேவனே தேவதை, தேவதை பாதையை தேடும் கண்களே. இது ஒரு பாடல். அதுக்கடுத்து வருந்தாதே கண்மணியே, சிறுபிள்ளை நீ இங்கு சிந்துகிறாய் கண்ணீரை, அறுசுவை உணவு வேண்டி அழுகின்றாய் போலும் நீ. பள்ளியிலே சேர்வதற்கு பணம் காசு இல்லையா, துள்ளி விளை ஆடுவதற்கு துணைவர் வரவில்லையா, பெற்றோர்கள் இல்லை எனும் பெருங்கவலை உனக்கு இருக்கா, ஊரார்கள் உறவினர்கள் உனக்கை விட்டனரா, எதிர்காலம் என்னாகும் என எண்ணி நின்றாயா, கதிர்வேர்கள் கைவதனால் கண்ணீரை விட்டாயா, நல்லவர்கள் உனக்குதவி நாள்தோறும் செய்வார்கள், வல்லவனாய் நீ வாழ்வாய், வருந்தாதே கண்மணியே. அதுக்கடுத்து பசிப்பிணி மருத்துவன். 2 மாடுகள் இணைந்து இழுக்கும் இனிய வண்டியை இயக்கும் உழவனே, திரண்ட தோளினால் தினமும் உழைப்பதால் வறண்ட பசியினை ஓட்டும் உழவனே, உருளும் சக்கரம் வண்டியை நகர்த்தது, உழைக்கும் முன்கரம் உலகை நகர்த்தது, பரந்த உலகிலே பசியை ஒழிப்பதால் பசிப்பிணி தீர்க்கும் மருத்துவன் நீயே. தலைவன். தலைவன் என்பவன் தன்னிகர் இல்லாதவன், நிலையான கொள்கையை நெஞ்சில் கொண்டவன், மலை போன்ற துன்பங்கள் மடிமீது விழுந்தாலும் விலை போகாது இருப்பவனே வீரமுடை நம் தலைவன். அதுக்கடுத்து ஒரு பாடல். பெண்ணின் பெருமை. பெண்ணாய் பிறந்து பெற்றோரை மதிக்கிறாள், கண்ணாய் உலகில் காட்சி அளிக்கிறாள், தங்கையாய் பிறந்து தமையனை மதிக்கிறாள், மங்கையாய் ஆகி மணாளனை மதிக்கிறாள்,
10 மாதம் பற்றுடன் சுமக்கிறாள். எத்தனை நோன்பையும் ஏற்று நிற்கிறாள். தாயாயாகி செயலை காக்கிறாள். நாயாய் உழைத்து நற்பணி செய்கிறாள். கற்பரசு எனும் பெயர் கன்னிக்கு உண்டு. கற்பரசன் எனும் பெயர் காளைக்கு இல்லை. இல்லாள் எனும் பெயர் இவளுக்கு உண்டு. இல்லான் எனும் பெயர் இவனுக்கு இல்லை. மெழுகாய் உருகி மேன்மை தருபவள். அழுகை வந்தால் அடக்கிக் கொள்பவள். பெண்கள் இல்லையேல் பிறப்புகள் இல்லை. பெண்களின் பெருமை பெருமையோ பெருமை. உழுது பயிரிட உயர்நிலம் உண்டு. உதவிக்கு வந்திட உடன்பரப்பு உண்டு. அழுகை என்பது என்னிடம் இல்லை. ஆரவாரமும் அகந்தையும் இல்லை. கிளம்புவான் சூரியன் கிழக்கு திசையிலே. கிளம்புவேன் நானும் மண்ணினை கிளறவே. வளம் தரும் பயிர்களை வாடாது காப்போம். வரும் விருந்தினரை வரவேற்று நோற்போம். அல்லல் எனக்கு அணுவளவும் இல்லை. அன்பு மனைவியால் அவதிகள் இல்லை. இல்லையென வருவோர்க்கு ஈந்து மகிழ்வோம். ஈகை பண்பினை இதயத்தில் கொள்வோம். தொல்லைகள் யாருக்கும் தருவது இல்லை. தொடரும் தொண்டினில் தொய்வுகள் இல்லை. எல்லைமுத்து அம்மனின் இன்னருளாலே எல்லாம் இருக்கு இல்வாழ்க்கையிலே. கருணை உள்ளவன் கடவுள் ஆகிறான். திருமாலின் கருணை திரௌபதியை காத்தது. கர்ணனின் கருணை குந்தியை காத்தது. கருணையற்றவனின் கண்கள் புண்களே. வெற்றிலை தரும் வெற்றிலை. வெற்றி தரும் வெற்றிலை. திருமண அழைப்பதழை திருப்தியுடன் தரும்போது வெறுமனே யாரேனும் வெற்றிலையின்றி தந்ததுண்டா? விருந்து உண்டவன் விரும்பி எடுப்பதெல்லாம் வெற்றிலையே என்று வேறேதும் உண்டா? வெற்றிலையே உன்னைத்தான் வாயில் போட்டு வெல்கின்றோம். வெற்றிலையை யாரேனும் வாயில் போட்டு வென்றதுண்டா? வெற்றிலை இல்லாமல் விழாக்கள் நடந்ததில்லை. வெற்றிலையே நீதான் வெற்றி பெற்ற இலை. இனிமை வாழ்வு. கனிதரும் மாமரம் கனியில் உள்ளது. காளை மாடுகள் கடினமாய் உழைக்குது. இனிய பூஞ்செடி இல்லத்தில் உள்ளது. இனிய மனைவியின் ஊசரிப்பு உள்ளது. நனிவசு பொழியும் நற்பால் உள்ளது. நன்றாய் வாழ்கிறோம் நாங்கள் நலமுடன். ஆத்தோர மணல்மேடு. ஆத்தோர மணல்மேடு என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. ஆத்தோர மணல்மேடு அழகாக இருக்கிறது. காத்தாட போய் வரலாம் காதலியே வருவாயா? வயல்காட்டில் அமர்ந்து கொண்டு வம்பளப்பு செய்திடலாம். அயல்நாட்டு கதையெல்லாம் அழகழகாய் பேசிடலாம். தென்னை மர தோப்பினிலே தெம்மாங்கு பாடிடலாம். புன்னை மர நிழலிலே புதுக்கதைகள் பேசிடலாம். தாகம் உனக்கு வந்துட்டால் தந்திடுவேன் இளநீர். மோகம் உனக்கு வந்துட்டால் தெளித்திடுவேன் பன்னீர். மாங்குயில்கள் கூவுவதை மாந்தோப்பில் பார்த்திடலாம். தேங்காயை தின்றபடி தேன்கதைகள் பேசிடலாம். குடிசைகளை போய் வந்து குறுங்கதைகள் பேசிடலாம். மடிமையிலே படுத்தபடி மன்மதனை வணங்கிடலாம். வெளி தாண்டி போகாத வெள்ளாடாய் நான் இருப்பேன். தாலி எனும் வேலி போட தயாராக நான் உள்ளேன். ஆத்தோர மணல்மேட்டில் அமர்ந்த நாள் குறித்திடுவோம். ஆத்தாவின் துணையோடு அன்றில் போல் ஆயிடுவோம். குற்றமின்றி குணத்துடன் வாழ்ந்தால் கூலையம் உன்னை கும்பிட்டு வாழ்த்தும். நற்றவ மனிதனாய் நாளும் வாழ்ந்தால் நாட்டிலே குற்றங்கள் அழிந்தே போகும். தந்தை. தந்தையின் அன்பு. தந்தை என்பவர் தளராது உழைப்பவர். சிந்தை முழுவதும் சிந்தனை கொண்டவர். சுமைதாங்கி கல்போல் சுமப்பார் குடும்பத்தை. நம்மை நன்கு வழிநடத்தும் நல்லதோர் வழிகாட்டி. மனைவியை மக்களை மதித்து நடப்பவர். கனவிலும் நனவிலும் காட்டுவார் அன்பு. நலம் தரும் நதி. அழகிய நதியோ அசைந்து வந்தது. அந்நதி அருகில் அமர்ந்து கொண்டேன். உழவர்க்கு உதவும் உண்மை நண்பன் உந்திடும் நதியே என்பதை உணர்ந்தேன். பழங்கள் பற்பல மிதந்து வந்தன. பாய்ந்து சென்றதனை பற்றியே வந்தேன். நழுவிய மீனவையும் தழுவி பிடித்தேன். நலம் தரும் நதியே நன்றி உனக்கு ஆயிரம். மண்ணுயிர் காக்கும் மழைத்துளி. மழைத்துளி இன்றேல் மண்வரண்டு போகும். மண்வரண்டு போனால் மண்ணுயிர் வாடும். உழவனின் கண்களில் உதிரம் கொட்டும். உணவு பஞ்சம் உலகை வாட்டும். மழையே மழையே நீ வர வேண்டும். மண்ணுயிர் முழுவதும் வளர்ச்சி பெற்றிட. அடுத்து இன்னிசை வெண்பா. கண்ணிய வாழ்க்கை. மண்ணில் பிறந்தேன். மனிதனாய் வளர்ந்தேன். வெண்ணிலா முற்றத்தில் விளையாடி மகிழ்ந்தேன். பன்னிசை கேட்டு பரவசம் அடைந்தேன்.
கண்ணெனப்படுகின்ற கல்வியில் ஆழ்ந்தேன். எண்ணிலா முயற்சியில் எடுத்து அயர்ந்தேன். கண்ணியம் கடமை மிக்கதன் வாழ்க்கை. காவியம் பேசும் கண்கள். காவியம் பேசும் கண்கள் கொண்ட காதலி அவளை காலையில் கண்டேன். கூவும் குயிலையும் உரிந்திட வைக்கும் குறுநகை பேச்சில் குதூகலம் கொண்டேன். பாவியம் ஏற்றும் பாவலன் என்னை பரவசப்படுத்திட ஓடிவா போயுமே. அடுத்து கோலம். பொழுதுபடுகின்ற பொன்னான நேரம் இது. பொற்பாவை கோலம் போடுவதற்கு வந்துள்ளாள். பழுதற்ற மனமுடைய பாவை உளம் வெள்ளை. பாவை அவள் பயன்படுத்தும் கோலம் நிறம் வெள்ளை. உழுவதுவே தொழிலான உழவர்குல பெண்ணே, உழுவதுவே தொழிலான உழவர்குல பெண்ணே, உன்விரலால் கோலமிட உடனடியாய் வந்தாயோ. எழுகின்ற கதிரவனை எதிர்கொண்டு அழைத்தனவே எழிலான கோலமிட எழுந்து நீ வந்தாயோ. பருவப் பெண்ணாக பளபளப்பாய் இருக்கின்றாய். பட்டுச் சேலையிலே பரிமளித்து ஒளிர்கின்றாய். உருவத்தில் நீயோ உமையம்மை போல் உள்ளாய். உன்விரல் போடும் கோலம் உன்னழகை வெல்கிறது. தெருவினிலே நீ போட்ட தெள்ளுமத கோலம் தெருவினிலே போவோரை திசை நோக்கி இழுக்கிறது. திருக்கோலம் போட்டு நீ தேர்ந்தது இப்போது. மணக்கோலம் போட்டு நீ மகிழ்வது எப்போது. தர்மம். தர்மம் செய்பவன் தன்னையில் உயர்ந்தவன். தர்மத்தை மதித்த தருமன் ஆண்டான். தர்மத்தை மிதித்த துரியன் மாண்டான். தர்மம் பிறர்பவனை தர்மம் தண்டிக்கும். நேர்கொண்ட பார்வை. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி என்பார்கள். நாட்டுக்கு நலம் சொன்ன நற்கவிஞன் பாரதி. வீட்டினிலே ஒழுக்கத்தை விரைவில் கை கொண்டால் நாட்டினிலே துன்பங்கள் நாடாது என்றிட்டான். மாதரை இழிவு செய்யும் மடமைகள் ஒழிய வேண்டி ஆதரவு கரத்தினை அளித்தவன் பாரதி. சாதிகள் ஒழிந்திட சமத்துவம் ஓங்கிட நீதிகள் உடைத்திட்ட நித்தியன் பாரதி. தீமைகள் நாட்டிலே தினமும் நடந்திட்டால் ஊமையாய் இராதென உரைத்தவன் பாரதி. அச்சமில்லாமல் அவனியிலே வாழ்க என அறிவுரை சொன்ன ஆண்மையாளன் பாரதி. பாஞ்சாலி சபதத்தையும் பாட்டினிலே எழுதி பகுத்தறிவு ஊட்டிய பகலவன் பாரதி. நேர்மையாளனே நேர்கொண்ட பார்வையனே நெஞ்சிருக்கும் வரை உண்ட நினைவாலை ஏம் வாழ்வோம். காதலியோ மகிழ்ந்தாளே. தலைப்பு. மணக்கோலம் கொண்டே நான் மணமகனாய் ஆக வேண்டும். இணக்கமாக நாம் இருவர் இருக்க வேண்டும் எப்போதும். பணத்தை நான் கொண்டு வந்து பத்திரமாய் தந்திடுவேன். சுணக்கமாய் இல்லாமல் சுறுசுறுப்பாய் இருந்திடுவேன். வணக்கமான கணவனாக வாழ்ந்து நான் காட்டிடுவேன். கனிவுடனே பேசினேன் என் காதலியோ மகிழ்ந்தாளே. அடுத்து கவிதைக்கு தேவை இலக்கணம் என்ற தலைப்பிலே ஒரு கவிதை. கவிதைக்கு தேவை இலக்கணம் என சொல்லி கவி ஒன்றை பாடுவதற்கு கவிஞன் நான் வந்துள்ளேன். சொல்லயம் இருந்தாலும் சொல்லடுக்கு இருந்தாலும் பல்பொருளை சொன்னாலும் பலவரிகள் யாத்தாலும் அடுக்கு சொல்லோடு அழகு தமிழ் இருந்தாலும் இலக்கணம் இல்லாத பாடல் இனிப்பில்லா தேனென்றோ. பொருளனம்தான் இருந்தாலும் பொருள் பலவே தந்தாலும் இருள் நீக்கும் வாசகங்கள் இனிதாக இருந்தாலும் அருள் தந்து அவனியரை அமைதியுரை செய்தாலும் இலக்கணம் இல்லாத பாடல் மனமற்ற மலரன்றோ. எத்தனையோ கருத்துக்களை எளிமையுடன் சொன்னாலும் இலக்கணம் இல்லாத பாடல் உப்பற்ற உணவன்றோ. சொல்லயம் பொருளயம் எளிமை இருந்தாலும் இலக்கணம் இல்லாத பாடல் உயிரற்ற உடலாகும். கொட்டுகின்றேன் நன்றி. வாழ்த்துக்கள் கூறிட வந்துள்ளேன் தலைவரே. வளமான உன்வாழ்வு வான் போல உயர்ந்திடுக. வாழ்க்கை துணைவுடன் வளமாக வாழ்ந்திடுக. வறுமை உற்றோர்க்கு வரி நீ வழங்குகிறாய். கீழ்த்தட்டு மக்களுக்கு கிருபை நீ செய்கின்றாய். கிழவன் நான் கொட்டுகின்றேன் கோடி நன்றி. சதுரங்கம். வாழ்க்கையினும் ஓடத்திலே வந்த காதலியே. வளர்த்தெடுத்த பெற்றோர்கள் வழி நமக்கு விடவில்லை. ஊழ்வினையால் நாம் இங்கு ஒரு சேர காதலித்தோம். ஊராரும் நமக்கிங்கே ஒத்துழைப்பை தரவில்லை. சூழ்நிலையின் கைதியாக சுற்றி சுற்றி வருகின்றோம். அன்னை சந்தை மனம் மாற அழுவோம் சதுரங்கம். அடுத்து பண்டிகை.
பண்டிகை வந்தால் பாமரர் மகிழ்வர், உண்டியல் பணத்தால் உடைகள் வாங்குவர். கொண்டாட்டம் நாட்டில் கோலோச்சி நிற்கும், சண்டைகளின்றி சமரசம் ஓங்கும். அதையடுத்து எதிர்காலம் எப்படியோ. விவசாய தொழிலே விருப்பமுடன் ஈடுபட்டேன். மழையில்லா காரணத்தால் மனவருத்தம் கொண்டிட்டேன். ஊரிலிருந்து புறப்பட்டு உடனடியாய் வந்துட்டேன். நல்ல வேலை கிடைக்குமென நகரத்திற்கு வந்துட்டேன். எதிர்காலம் எப்படியோ என கலங்கி நிற்கின்றேன். அடுத்து அந்தாதி கவிதை. அனுதினமும் உன்னுடைய அழகினை நான் பார்க்கின்றேன். பாசமிகு உன் சொல்லை பரவசத்தால் அடைந்தேனே. அன்புடனே நீ பேசியதால் அடியேன் நான் மகிழ்ந்தேனே. மத்தாப்பு சுந்தரி உன் மதிமுகத்தில் விழித்தேனே. விழித்துடன் மகிழ்ச்சி பொங்க விரும்பி உன்னை பார்த்தேனே. பாசமழை பொழிந்த உன்னை பக்குவமாய் அணைத்தேனே. அணையடைந்த வெள்ளமென ஆனந்தம் அடைந்தேனே. அகலையை போல் அழகிய உன்னை அடைந்திடவே அடைந்தே துடித்தேனே. துடிப்புமிக்க உனை மணக்க துரிதமாக வந்தேனே. வந்தையனை வரவேற்றாய் வாழ்வு உனக்கு தந்தேனே. அடுத்து அந்தாதி கவிதை. என்னருகில் நீ இருந்தால் எப்போதும் இன்பம்தான். இன்பமொழி பேசி என்ற இதயத்தை கவர்கின்றாய். கவர்ச்சிமிகு உருவத்தால் காந்தம் போல் இழுக்கின்றாய். இழுத்தென்றன் ஆசையினை இமயம் போல் உயர்த்துகின்றாய். உயர்ந்துவிட்ட ஆசையினால் உன் நினைவே எழுகிறது. எழுகின்ற நினைவுகளால் ஏக்கம் கொண்டு அலைகின்ற என் மனத்தை அடைக்கிடவும் முடியவில்லை என்பதனால் முழு அமைதி எழுந்துவிட்ட அமைதியினை இப்போதே தந்துவிடு. தந்தென்ற நிலையத்தில் தலைவியாக ஆகிவிடு என்று ஒரு கவிதை. அனுபவம் இருந்தால் அனைத்திலும் வெல்லலாம். பயிற்சிகள் மிக்குவனை பார்வோர் போற்றுவர். முயற்சியும் பயிற்சியும் முன்னேற வைக்கும். அனுபவம் மிக்கவனே ஆற்றல் மிக்கவன். பிறப்பு என்பது பெற்றவளால் வருவது. வளர்ப்பு தந்தையால் வருவது. சிறப்பு ஆசிரியரால் வருவது. இறப்பு நமக்கு இறைவனால் வருவது. புத்தாண்டை வரவேற்க புறப்படுவோம் இப்போதே. எத்தனையோ துன்பங்கள் எதிர்கொண்டோம் இவ்வாண்டில். அத்துமீறி நடப்பவர்கள் அகிலத்தில் கூடாது. கத்துகின்ற போராட்டம் காசினியில் கூடாது. எத்திக்கும் சமரசமே ஏற்றங்கள் வர வேண்டும். அத்தகைய புத்தாண்டை ஆர்வமுடன் வரவேற்போம். அடுத்து முயற்சியே வெற்றி பெற்றிட வேண்டும் முயற்சி. அயராது உழைத்தால் அனைத்தும் அடையலாம். தொடர்ந்து முயன்றால் தோல்விகள் கிட்டாது. உழைப்பில் வாரா உறுதிகள் இல்லை. ஓடி பயின்றவன் ஒலிம்பிக்கில் வெல்வான். வியர்வை சிந்தினால் வெற்றி கிடைக்கும். ஆற்றல் இருந்தால் அகிலம் ஆளலாம். அகிலம் ஆண்டிட ஆளுமை வேண்டும். ஆளுமை உடையவன் அமைச்சன் ஆவான். அனைத்திலும் வென்றிட அகத்தூய்மை வேண்டும். ஆற்றல் உடையவன் அமைச்சன் ஆவான். திறமை உடையவன் தீர்த்து வைப்பான். நம்பிக்கை உள்ளவனை நாடே போற்றும். மனவுறுதி உடையவனை மக்கள் ஏற்பர். புத்தொளி பிறந்து பூமி சிறக்கட்டும். கத்தும் கூச்சல்கள் கடிதங்களில் மறையட்டும். அத்துமீறி நடப்பவரின் ஆணவம் அழியட்டும். எத்துணையும் பேரமுதால் எல்லோரும் வாழட்டும். இத்தனை நன்மைகளும் இவ்வுலகில் நடந்திட பித்தனே நீ உன் மனத்தை மாற்றிடு. தெய்வம் என்பது தாயும் தந்தையும். மெய்யான அன்பே மேன்மைமிகு தெய்வம். நீதியாய் நேர்மையாய் நிற்பது தெய்வம். சாதியை மதத்தை சாராத தெய்வம். அடுத்து கொண்டாட்டம் இன்று முதல் கொடிகட்டி பறக்கட்டும். திண்டாட்டம் இந்நாட்டில் தீர்ந்தெழுந்து போகட்டும். வண்டாட்டம் சுறுசுறுப்பாய் வாலிபர்கள் இயங்கட்டும். உண்டாட்டம் போடாத உலகம் எங்கு இயங்கட்டும். அதுக்கடுத்து பொறுமை இருந்தால் பூமியை ஆளலாம். சிறுமை வராமல் சிறப்புடன் வாழலாம். பெருமை வந்திடும் பெரியோர் போற்றுவர். நறுமணம் மிக்கவோர் நல்வாழ்மையும். திறமை இருந்தால் தீரன் ஆகலாம். அறவழி சென்றால் அகிலம் போற்றும். மறப்போம் தீயதை மன்னிப்போம் தீயரை. பறவைகள் மீதும் பாசத்தை காட்டுவோம். அடுத்து உணவே மருந்தே உணவு. உணவை அளவாய் உண்டிட வேண்டும். உமிழ்நீர் கலந்தே உண்டிட வேண்டும். உண்டது செரித்தவன் உண்டிட வேண்டும்.
அளவை மீறினால் ஆபத்து உண்டாகும். அதுக்கடுத்து உழைப்பின் மூலம் உயர்நிலை அடையலாம். உண்மையாய் நடந்தால் உலகம் போற்றும். பிழைகளின்றி பிழைப்பை நடத்தினால் பிரம்மா கூட போற்றி போழ்வார். கருவறை என்பது கருணையின் இருப்பிடம். கருவறை இன்றேல் காசினி இல்லை. கருவறை என்பது கடவுளின் ஆலயம். கருவனை சுமந்தவள் கண்கண்ட தெய்வம். அதுக்கடுத்து இன்னொரு பாடல். கொளுத்தும் வெயிலின் கொடுமை தீர்ந்திட கொணர்ந்து வைப்பேன் பழரசம். ஒரு காதலியை பார்த்து ஒரு காதலன் பாடுவதைப் போல ஒரு பாடல் இது. கொளுத்தும் வெயிலின் கொடுமை தீர்ந்திட கொணர்ந்து வைப்பேன் பழரசம். கிளுகிழுப்புடனே விளங்கும் உன்முகம் கிளர்ச்சி ஊட்டிடும் நவரசம். காலை உணவில் நிச்சயம் வைப்பேன் களிப்பினை ஊட்டும் புலவு. வேலை போன்ற விழிகள் கொண்ட உன் முகமோ வானத்து நிலவு. கோவலன் ஒருவன் புலவர் கோவுக்கு கொளுத்து மகிழ்ந்தான் சாமரை. பாவலன் போற்றிடும் உன்னுடைய முகமோ பரமபதத்து தாமரை. களைப்பு நீங்கி சுகம் பெற்றிட கை கொடுப்பது நீர்நீந்தல். இழைப்பை நீக்கி மகிழ்ச்சி தருவது இனிமை மிக்க உன் கார்கூந்தல். உழைப்பு உழைப்பு எனவே இருப்பர் விரைந்து அடைவார் வெற்றி. இழைத்து இழைத்து அரைத்த சந்தனம் குடியிருப்பது உன் நெற்றி. இனிமை மிக்க பருவம் என்றால் இளவேனில் பருவமாகும். கனிவு மிக்க உருவம் என்றால் கண்மணி ஒன்றன் உருவமாகும். ஹரிச்சந்திரன் நிலைத்து நின்றான் அவன் கொடுத்த வாக்கில். பிறைச்சந்திரன் உனை கண்டு கையை வைத்தான் மூக்கில். இப்படிப்பட்ட அழகி இருக்கிறாளா என்று சொல்லி பிறைச்சந்திரனே மூக்கில் கை வைக்கிறான் என்று அந்த பாடலை முடித்திருக்கிறேன். அடுத்து மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. மனித பண்பை மனதில் கொள்க. தக்கார் குழுவில் ததும்பி திகழ்க. தர்ம வழியில் தளரா செல்க. எக்கணமும் இதனை ஏற்று நடந்தால் எல்லாம் வல்லானால் ஏழலம் பெறுவோம். அதுக்கடுத்து அன்பின் வழியில் அனுதினம் நடப்போம். அறத்தில் சிறிதும் அகலாது இருப்போம். பண்புடன் நடந்து பாசத்தை வளர்ப்போம். பசித்தோர் முகத்தை பார்த்து உணவுவோம். இன்சொல் கூறி இதமுடன் வாழ்வோம். இதுவே பண்பின் இனி அடையாளம். நிம்மதி. நிம்மதி என்பது நெஞ்சினில் வருவது. நினைவில் தூய்மை நிறைந்திட வேண்டும். செம்மையடைந்தால் செழிப்புற வாழலாம். செயலெல்லாம் நல்லதாய் செய்து காட்டுவோம். தமிழால் உயர்வோம். நற்றமிழே உன்னை நான் நாள்தோறும் வணங்குகிறேன். பற்றில்லா வாழ்வனையே பாதில் நான் வேண்டுகிறேன். கற்றறிந்த புலவருடன் கலந்து பேச விரும்புகிறேன். குற்றமில்லா வாழ்வனையே கும்பிட்டு கேட்கின்றேன். உற்றார்க்கு உறுதுணையாய் இருந்திடவே விரும்புகிறேன். நற்றாயை வணங்கியே நாம் எல்லாம் உயர்வோம். அடுத்து விடியல் வேண்டி விரைந்தேன் இறையிடம். படியளப்பவனோ பார்த்தான் என்னை. அடிகளில் விழுந்து அழுது கெஞ்சினேன். நடிப்பு இலை என நாயகன் உணர்ந்தான். இடிபோல் வந்த இடுக்க நகர்ந்தது. படித்த குரட்களால் பக்தி பிறந்தது. பெண்ணை தெய்வமாய் போற்றி போந்தடு. விண்ணை முட்டிடும் போழ்வரு. மண்ணை போற்றி மைந்தடு. கண்ணை போலவே காத்திடு மனைவியை. மருந்து என்பது மனிதரை காப்பது. விருந்துக்கு செல்கையில் விரைந்து உண்ணாதே. விருந்தில் எப்போதும் வேகம் வேண்டாம். மருந்தே வேண்டாம் என்று சென்றாள். கடவுள் தரிசனம் கண்டிட வழிந்தேன். கடவுளை கண்டு கழித்திட விரும்பினேன். கடவுள் உருவத்தை கன்னியின் முதுகில் படமாய் பார்த்தேன். பணிந்து வணங்கினேன். நானும் நீயும் நன்றாய் பழகினோம். ஊனும் உயிரும் போல் உள்ளம் கலந்தது. வானும் நிலவும் வாழ்த்தியது நம்மை. தேனும் பாலும் தினமும் உண்டோம். மானின வளரும் மகத்தான வாழையை நானும் கண்டிட. மானின வளரும் மகத்தான வாழையை நானும் கண்டிட நல்கடு நங்கையே. அடுத்து உழைப்பு. உழைப்பின் மூலம் உயர்வு கிடைக்கும். உன்னத வாழ்வை உழைப்பை அளிக்கும். உழைப்பின் மூலம் உயர்வினை பெறலாம். உயர்ந்தவர் அனைவரும் உழைப்பால் உயர்ந்தனர். கைக்கூத்தாடியும்
கையின் மேல் நின்று கடினமாய் உழைத்து காசு பார்க்கின்றான். பிழைப்பு நிலைத்திட பணம்தான் முக்கியம். பணத்தை சேர்த்திட பாடுபடு உழைத்தது. சுத்தம் இருந்தால் சுகமாய் வாழலாம். நித்தம் கடைப்படி நிதானத்தை. சத்தம் தருவது செஞ்சலமே, பித்தம் சேராமல் பிறவியை நடத்து. அடுத்து, தாய் உள்ளம் என்பது தாய்க்கே உரியது. தாராள குணத்தை தாயிடம் காணலாம். 5 அறிஞரும் அன்னையை போற்றுவர். அளவிலா தியாகத்தை அளிப்பவர் அம்மா. வாய்மையின் உரிமையாய் வாழ்ந்திடும் தாயே, வாழ்கின்ற தெய்வமே, வள்ளலே வாழ்கவே. அடுத்து, மரணம் வந்தே என இங்கு மண்டியிட்டே அழைக்கிறது. சரணம் என்றே சொல்லிட்டேன், சட்டனை விடையும் கொண்டிட்டேன். புரிதல் இருந்தால் புத்துணர்வு பிறக்கும். புரிதல் இருந்தால் பிரிவினை வராது. புரிதல் இருந்தால் புகைச்சல் வராது. புரிதல் இருந்தால் பூமுகம் மலரும். புரிதல் இருந்தால் புரிசல் வராது. அதுக்கடுத்து, ஆதிமூலம் என்பவரோ அகிலத்தின் கடவுள். பாதி உடல் பெற்றவளோ பரமேஸ்வரி. நாதியற்ற மக்களினை நாம் காப்போம். சாதியை மதத்திலே சகத்தினையே ஒழிப்போம். தமிழர் என்பவர் தன்மானம் மிக்கவர். தந்தை சொல் மதிக்கும் தனையராய் வாழ்பவர். அமிழ்தாம் தமிழை 5 தெளிபவர். அடக்கம் கொண்டு நல் அமைதியில் வாழ்பவர். உமிழ்நீர் போலே உதவியாயிருப்பவர். உள்ளத்தில் கொள்வது உயர்வனும் நம்பிக்கையே. அடுத்து, கடமையை செய்வோம். உழைத்து நாளும் உயர்வினை பெறுவோம். உலக மக்களுக்கு உதவிகள் செய்வோம். கழைக்கூத்தாடி போல் கடினமாய் உழைப்போம். கண்ணியம் தவறாது கடமையை செய்வோம். தலைகளால் எழுதரும் தருக்களை காப்போம். தக்கார் சொல் கேட்டு தரணியில் உயர்வோம். உற்சாகம் என்பது உள்ளத்தில் எழுவது. உண்மையாய் நடப்பவன் உற்சாகம் கொள்வான். உற்சாகம் ஒன்றே உயர்வினை தந்திடும். நற்சக வாசத்தால் நன்மைகள் அடையலாம். கயமையை கைவிடு. வியப்பு மிக்கது வினோத வாழ்க்கை. கைமை குணத்தை கைவிடல் வேண்டும். உயர்ந்திட நாளும் உழைத்திட வேண்டும். நயமிகு நட்பை நாளும் வளர்ப்போம். ஆக, அச்சம் என்பது அகத்தில் வேண்டாம். உச்சம் பெற்ற உயர்குணம் வேண்டும். பிச்சை எடுத்து பிழைத்திட வேண்டாம். மிச்சம் பிடித்து மீதியை தானம் செய். ஆக, பழமை என்பது பழம்போல் இனிப்பது. பழைய உறவுகள் பாசம் மிக்கது. பழைய சோறுதான் பலத்தை தருவது. பழைய நூல்களே நிலைத்து நின்றது. தாயென வந்த தர்மத்தின் உருவே, சேயென இருந்தேன் செழிப்புற வளர்த்தாய். நீரை காக்க நீள்துயர் உற்றாய். நாயென நானும் நன்றியை காட்டுவேன். ஆலயம் என்பது ஆண்டவன் இருப்பிடம். அறவழி சென்றால் ஆண்டவன் காப்பான். காலையும் மாலையும் கடவுளை தொழுவோம். கடமையை செய்வோம், கண்ணியம் காப்போம். ஆக, எண்ணம் நலமானால் எல்லாம் நலமாகும். திண்ணிய நெஞ்சத்தால் திறன் ஆகலாம். பண்ணிய பாவம் படுகொழியில் தள்ளும். புண்ணியம் செய்து பொருடன் வாழ்வோம். நூலகம் சென்றால் நுண்ணறிவு பெருகும். ஆலயம் சென்றால் அமைதி கிடைக்கும். சீலம் பெருகிட சிந்தையை அடக்கு. காலம் தாழ்த்தாமல் கடமையை செய்திடு. இறைவன் படைத்தான் இவ்வுலக உயிர்களை. இரக்கம் காட்டுங்கள் இல்லாதவரிடத்தை. கரைகள் இல்லாமல் கடமையை செய்வோம். கடவுள் நண்பர கண்ணியம் காப்போம் என்கின்ற அளவிலே என்னுடைய பாடல்களை, என்னுடைய கவிதைகளை ஓய்வாக இருக்கிற போது விளையாட்டாக சில நேரங்களிலே ஏதேனும் எழுத வேண்டும் என்பதற்காக இப்படியாக சில 4 வரி பாடல்களை எல்லாம் எழுதி நான் வைத்திருந்தேன். அதையெல்லாம் இன்று யூடியூபில் போட வேண்டும் என்பதற்காக நான் போட்டுவிட்டேன். அதனாலே நான் மனநிறைவும் அடைந்து விட்டேன். இந்த என்னுடைய எளியனாக என்னுடைய பாடல்களையும் கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல் நான் உங்களிடத்திலே விடுக்கக்கூடிய வேண்டுகோள் இதுதான். ராமச்சந்திரன் முருகை என்கிற பெயரில் இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.